இப்போ என்னடா வாயை பிடிச்சலாம் ஆண்ட ஆரம்பிச்சிட்டீங்க. டேய் என்னடா நீ மட்டும் கயிறு எடுத்துன்னு தனியா போற, உன் கூட வந்தவன் எங்க? அந்த நாய் பின்னாடி போன் ஒன்று வருதுங்க. சரி தூங்கிட்டு இருக்கவன கியூட்டா ஒரு வீடியோ எடுக்கலான்ட்டு போனா அவன் தூக்கத்துல யாருப்படியே ட்ராக் ரேஸ் நடத்தினுங்கிறான். சார் அவர் வாங்கின வரைக்கும் அமைதியாக தான் சார் இருக்கிறாரு, வாங்கி தரையில் வச்சோடனே தான் ஜிம்னாஸ்டிக் ஆயிடுறாரு. ஹே ஹூமன், நாய் சோறு வாங்கினா உன் பாக்கெட்ல கத்து வேணுமா? நான் எடுத்துக்கிறேன். ஆமா பாத்தீங்களா இந்த மாடு எவ்வளவு அழகா அமைதியா, நான் கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கு பாத்தீங்களா. இதுதான் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் ஒரு அந்யோன்யம்.